வணக்கம். என்னுடைய பெயர் ரித்விக் சுரேஷ். நான் இன்று பூமண்டி பாடல் சொல்ல போகிறேன். பூம் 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 பூமண்டி புறப்படப் போகுது, ஏறிடுங்க. ஆயிஷா வண்டியின் ஓட்டுநராம், நலனும் ஜெரினும் பயணிகளாம். தலைநகர் டெல்லி பார்த்திடலாம், ஸ்ரீநகர் கூட போய் வரலாம். காடு மலைகள் பல தாண்டி கடக்கப் போகுது பூமண்டி. ஆக்ரா நகரின் தாஜ்மஹால், காஷ்மீர் ரோஜா தோட்டங்கள் பார்க்க அழகுது பூமண்டி. புறப்பட போகுது, ஏறிடுங்க. இந்த மாதிரி வீடியோவை பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.